உலகர் அனைவருக்கும் பெருங்கணவன் கார்த்தியின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நான் உங்கள் எல்லாத்துக்கும் நன்றி சொல்ல போகிறேன். சரி வாங்க காணொளிக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ரூபிக்ஸ் கியூப் இன் தமிழ் யூடியூப் சேனல் 500 சப்ஸ்கிரைபர் தாண்டி ரொம்ப அருமையாக போயிட்டுருக்கோம். இது எல்லாத்துக்கும் காரணம் சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் மட்டும்தான். உங்களோட ஒவ்வொருத்தருடைய கருத்துக்களும் எனக்கு ஊக்குவிப்பை தந்து தான் இந்த பிகினர் சீஃபாகலாம் என்னை முடிச்சு வச்சது. உண்மையிலேயே கமெண்ட் போட்ட ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இப்போது கமெண்ட்டுக்கு தான் ஞாபகம் வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக நாம் ரூபிக் பதில்கள் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ண போகிறோம். அந்த பிளேலிஸ்ட் வழியாக கமெண்ட்ஸ் எல்லாம் யார் என்ன கேள்விகள் கேட்டாங்க, அதுக்கு நம்ம பதில் நம்மளோட என்ன அப்படின்னு நேரடியாக ஒரு காணொலி வழியாகவே அவங்களுக்கு பதில் சொல்லிட்டா ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதே சமயம் அவங்க கேள்விகளுக்கு சில நேரங்களில் கியூபை வச்சு நம்ம பண்ணி காமிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் அப்படியும் பண்ணி காமிச்சிடலாம். சரிங்களா? விரைவில் ரூபிக் பதில்கள் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் பண்ணி நாம் ரூபிக்ஸ் கியூபோட கேள்வி பதில்களை அதில் பார்க்கலாம். சரிங்களா? அடுத்ததாக இதில் நான் கண்டிப்பாக இந்த விஷயத்தை சொல்லி ஆகணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அட்வான்ஸ்டு சீஃபாக எப்போ வரப்போகுது அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க. இந்த ஆர்வம் தான் எனக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கு. இப்போ அதோட நிலைமை என்னென்னா, ரொம்ப அருமையாக போயிட்டுருக்கு. பயிற்சியும் ஆராய்ச்சியும் ரொம்ப நல்லபடியாக போயிட்டுருக்கு. பல தகவல்கள்லாம் நான் சேமித்து வச்சுட்டேன். இப்போ அதெல்லாம் வந்து ஒரு ஒழுங்கு பண்ணி எப்படி சொல்லித்தரணும் அப்படின்னு திட்டமிடுறது மட்டும்தான் மிச்சம். ஆகையால் நம்ம எல்லாத்துக்காகவும் அட்வான்ஸு சீஃபாக ரொம்ப அருமையாக தயாராகிட்டுருக்கு. அது அதனுடைய பாதையில் ரொம்ப அருமையாக போயிட்டுருக்கு. சரிங்களா? மீண்டும் 500 சப்ஸ்கிரைபர், இப்போ 600 தொட போகிறோம், தொட்டுறோம்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் வரவங்க வந்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள். நிச்சயமாக இன்னும் நிறைய விஷயங்களை கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நான் கற்றுக்கிட்டது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு உங்களோட வாழ்க்கையும் நல்ல விதமாக முன்னேற உதவணும் அப்படிங்கிறது தான் எனக்கும் என்னோட ஆசை. ஆகிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். உலகர் அனைவருக்கும் மீண்டும் ஒரு அன்பான வணக்கங்கள். இப்போ நாம் காணொலியோட இறுதிக்கு வந்துட்டோம். இதில் சில முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காணொலி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா அதை உறுதி பண்ண ஒரு லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக உங்கள் ஒவ்வொருவரோட கருத்தையும் படிக்கிறதுக்காக நான் காத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ புரிஞ்சுது, என்ன புரிஞ்சுது, ரொம்பவும் பிடிச்சிருந்ததா, இதையெல்லாம் கண்டிப்பாக எழுதுங்க. அது நம்ம ரூபிக்ஸ் கியூப் இன் தமிழ் யூடியூப் சேனலை இன்னும் முன்னேற்றுறதுக்கு கண்டிப்பாக பயன்படும். ஆகையால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, உங்களால் முடிஞ்ச அளவு இதை ஷேர் பண்ண முயற்சி பண்ணுங்கள். குறைஞ்சபட்சம் உங்கள் ஃபேஸ்புக் பேஜ்லேயாவது இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஃபேஸ்புக் பேஜ் ரூபிக்ஸ் கியூப் இன் தமிழ் இருக்குது, அதையும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரூபிக்ஸ் கியூப் பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுற ஒருத்தராக இருக்கீங்களா? அப்படின்னா நம்ம ரூபிக்ஸ் கியூப் இன் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் அதுக்கு பக்கத்தில் இருக்க பில் பட்டனை கிளிக் பண்ணி அந்த பெல்லை ஆன் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனே உங்கள் இமெயிலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஞாயிறு காலை 5 மணிக்கும் உங்களுக்காக ரூபிக்ஸ் கியூப் சம்மந்தமான ஒரு காணொலி காத்திருக்கும் அப்படிங்கிறத அன்போடு சொல்லிக்கிறேன். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வீடியோக்களை நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா அந்த வீடியோ மேலே கிளிக் பண்ணுங்கள். அந்த வீடியோ ரூபிக்ஸ் கியூப் சம்மந்தமாக இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கற்றுத்தரும் அப்படின்னு நம்புகிறேன். ஆகையால் அந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி.